வெல்கம் டு டாட் டாட் சமையல். இன்றைக்கி நம்ம கஷாயம் எப்படி வைக்கிறது பார்க்க போகிறோம். இது கோல்டுக்கு, கோவிட் பேஷண்ட்டுக்கு எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு தேவையான பொருளை பார்க்கலாம் வாங்க. இஞ்சி ஒரு பீஸ், கற்பூரவல்லி ஒரு சின்ன சின்னதாக இருக்கிறதுனால நான் 4 இலை எடுத்துருக்கேன். எனக்கு பெருசாக இருந்தால் 1 இல்லை 2 எடுத்துக்கோங்க. துளசி இலை ஒரு 5-6 பீஸ் எடுத்துருக்கேன். மிளகுத்தூள் எடுத்துருக்கேன். வெல்லம் எடுத்துருக்கேன். இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதில் 2 கிளாஸ் தண்ணி ஊற்றுங்க. துளசி, கற்பூரவல்லி நல்லா கொதிக்கட்டும். 2 கிளாஸ் தண்ணி 1 கிளாஸ் தண்ணி ஆகணும். இரும்பல், சளி, தலைவலி ஏதாவது இருந்தால் எல்லாமே கிளியர் ஆகிடும். இது ஒரு நாளைக்கு 2 தடவை கூட குடிக்கலாம். குடிக்கும்போது பெப்பர் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா சேர்த்துக்கோங்க. கொதிச்சு வரும்போது இஞ்சி ஸ்மெல்லு அதெல்லாம் நல்லா வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். தேங்க்யூ.